குளிர்ந்த மார்பக பட்டி 55லேருந்து 65 ஃபாரன்ஹீட் குளிர்ந்த நீரை எடுத்துக்கிறோம். ஒரு காட்டன் துண்டை எடுத்து அதோட அகலத்தில் பாதியாக மடித்து அந்த குளிர்ந்த நீரில் முக்கி அதை பிழிஞ்சு படத்தில் காட்டின மாதிரி மார்பை சுற்றி வைக்கிறோம். இது 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் வைக்கலாம். அந்த ஈர துணிக்கு மேலே ஒரு காய்ந்த துணியால் சுற்றுறோம். இதனால் மார்போட வெப்பநிலை குறைஞ்சு மார்பின் காற்றலை அதிகரிக்கும். இதனால் நுரையீரல் காசநோய், மூச்சுக்குழாய் அலர்ஜி, நிமோனியா, இருமல் முதலான குணமடைகிறது.